அருமையானோட நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் திங்கட்கிழமைக்கான காலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரம். இந்த வேளையிலும் எங்களுடன் ஊழிய சோரி ஜான்சி என்றவர்கள் இணைந்திருக்கிறார் லண்டன் யூகேயிலிருந்து. அவருக்கு மாலை வணக்கங்களை கூறுவோம், வாழ்த்துவோம், வரவேற்போம். கத்தர் கொடுத்த தாளந்துகளை கத்தர் நாம மகிமைக்காகவும் ஆத்ம ஆதாயத்துக்காகவும் எடுத்து வந்து வழி நடத்துகிற அவருக்கு அவரையும் அவர் குடும்பத்தாரையும் கத்தர் தாமே ஆசீர்வதித்து பழகி பிறகு பண்ணுவாராக, சந்ததியாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த வேளையிலும் வேத வாசிப்புடனும் வேத வாக்கியங்கள் அடங்கிய பாடல்களுடனும் துதிகளோடும் ஜபங்களோடும் வழிநடத்த கத்தர் உதவி செய்வாராக. கத்தர் கருத்தில் உயிரை ஒப்புவித்துக் கொண்டு அவரிடம் ஒப்படைப்போம். அவருக்கும் மாலை வணக்கங்களை கூறி வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டு அவரிடம் ஒப்படைப்போம். வழி நடத்துங்களம்மா. காட் பிளஸ் யூ. ஆமேன். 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 வானொலியோடு இணைந்திருக்கும் அன்பான நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் நாங்கள் வழக்கம் போல தேவனை ஆராதிப்பதற்காக வந்திருக்கிறோம். தேவனை ஆராதிப்பதற்கு முன்பாக மத்தேயு 24ஆம் அதிகாரத்திலிருந்து சில வார்த்தைகளை நாங்கள் வாசித்து ஆராதனைக்கூடாக கடந்து செல்ல போகிறோம். இயேசு தேவாலயத்தை விட்டு புறப்பட்டு போகையில் அவருடைய சீஷர்கள் தேவாலயத்தின் கட்டடங்களை அவருக்கு காண்பிக்க அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இவைகளை எல்லாம் பார்க்கிறீர்களே, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பின்பு அவர் ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீசர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகள் எல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். அப்பொழுது அநேகர் இடறல் அடைந்து ஒருவரையொருவர் காட்டிக் கொடுத்து ஒருவரையொருவர் பகைப்பார்கள். அநேகர் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். அக்கிரமம் மிகுதியாவதனால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்குமுள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அப்பொழுது முடிவு வரும். ஆமேன். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உன்னதங்களில் வாசம் செய்யும் எங்கள் தூயாதி தூயவரே, உம்முடைய பாதத்திற்கு இந்த நல்ல நாளில் எங்களை நீர் கொண்டு வந்து நிறுத்தினத்திற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பாதமே எங்களுக்கு இன்பமான சன்னிதானம் என்று உம்மை வாஞ்சித்து தேடி ஓடிவரை செய்தவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த நாமத்தை உம்முடைய பாதத்தில் நின்று நாங்கள் துதிப்பதற்கு எங்களுக்கு கற்று தந்தவரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவின் பரிசுத்தமான கரத்தின் நிழலில் எங்களை நீர் வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய ரெக்கைகளின் நிழலில் எங்களை கலிகூறச் செய்வதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நன்றியோடுமை ஸ்தோத்தரிக்கிறேன், நன்றியோடுமை ஸ்தோத்தரிக்கிறேன். பரிசுத்தராகிய எங்கள் தேவாதி தேவனே, நீர் பசும்புல் மேய்ச்சலில் எங்களை நடத்தி செல்பவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமது இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று நீர் மனதுருகும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்காகவே நீர் யாவையும் செய்து முடிப்பவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நன்றியோடு நான் உம்மை துதிக்கிறேன். தாழ்த்தப்பட்டவர்களை எல்லாம் தூக்கி நிறுத்தும் எங்கள் துணையாளனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்தமான கரம் எங்கள் மேல் நன்மையாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையில் நீர் நன்மைகளை மட்டும் செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தீமைகளை எல்லாம் நன்மைகளாக மாற்றி தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு உமது வல்லமையும் உமது பரிசுத்த கரமும் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மனிதனால் கூடாதது என் தேவனால் கூடும் என்று உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. இக்கட்டான நேரங்களில் எம்மேல் காத்து கொள்ளும் அரணாய் நீர் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். எத்தனையோ நோய்கள், வாத நோய்கள் வந்த போதிலும் உம்முடைய கரத்தினால் எங்களை மூடி மறைத்த தேவன். இந்த தேசங்கள் ஒவ்வொன்றிலும் நடக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஆண்டவரே, உம்முடைய கிருபையின் கண்கள் நோக்கமாயிருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
இன்னுமாய் எத்தனையோ விதமான நோய்கள், வாத நோய்கள் தான் வந்தாலும் உம்முடைய கரம் எங்களோடு இருக்கும் என்று நீர் எங்கள் மேய்ப்பராய் இருப்பீர் என்றும் எங்களை தாழ்ச்சியடைய விடாது காத்துக்கொள்வீர் என்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை போஷிப்பவரே உமக்கு நன்றி ஐயா. பஞ்சம் படை கொள்ள நோய்களில் ஒவ்வொன்றிலுமிருந்து எங்களை நீர் காத்து வழிநடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி. இதுவரை காத்த தேவன் நீர், இனிமேலும் காக்க நீர் வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. பூமியங்கின் மீது உம்முடைய கண்கள் நோக்கமாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு தலைவர்களையும் நீர் காண்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு அதிகாரிகளையும் நீர் காண்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதிகாரிகளோடு நீர் பேசுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அக்கினியில் நடந்தாலும் நீ வேகாதிருப்பாய், தண்ணீரை கடந்தாலும் நான் உன்னோடு கூட வருவேன் என்று சொன்ன தேவன், நாங்கள் போகும் இடமெல்லாம் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தி செல்லுகிற தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நீருங்கள் மேய்ப்பராய் இருக்கும் போது நாங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை ஆண்டவரே. கர்த்தர் நீருங்கள் ஆயனாய் இருக்கும் போது நாங்கள் குறைவுபட்டு போவதில்லை தகப்பனே. நீர் உயிரோடு உயிராக கலந்த எங்கள் நல்ல தேவன், எங்கள் உயிரினும் மேலான தேவன் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். ஜீவனை பார்க்கலும் உம்முடைய கிருபைகள் நல்லதென்றதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காகவே யாவையும் செய்து முடிக்கிறவர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்காகவே நீர் யாவையும் செய்து எங்கள் பாதங்கள் சறுக்காமல் நீர் காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம். எனக்காகவே யாவையும் செய்து முடிப்பார் அவரே என் ராஜாவே. குற்றம் குறையாவும் மன்னித்தென்னை வாழ வைத்தார் அவரே என் ராஜாவே. ஆராதனை என் ராஜாவுக்கே மனதார செலுத்திடுவேன். ஆராதனை என் இயேசுவுக்கே நன்றியோடு செலுத்திடுவேன். மகிமையோடு வாழ்பவரே, மாறிடாத என் நேசரே, நித்தியரே நீரே சத்தியரே, இம்மட்டு முதவின எபினேசரே, காண்கின்ற தேவன் நீரே, கடைசி வரை கரை சேர்த்திடுவீர் என்னை, காண்கின்ற தெய்வம் நீரே, கடைசி வரை கரை சேர்த்திடுவீர். ஆராதனை என் இயேசுவுக்கே நன்றியோடு செலுத்திடுவேன். ஆராதனை என் ராஜாவுக்கே மனதார செலுத்திடுவேன். வல்லமை நிறைந்த இயேசுநாதா, வாழ்த்தி வணங்குவேன் உன் நாமத்தை, வேறொரு நாமம் இல்லை பணிந்திடவே. விண்ணகம் போற்றும் தெய்வம் நீரே, வல்லவர் நீர்தானையா, வாழும் வரை உம்மை தொழுதிடுவேன். வல்லவர் நீர்தானையா, வாழும் வரை உம்மை தொழுதிடுவேன். ஆராதனை என் ராஜாவுக்கே நன்றியோடு செலுத்திடுவேன். ஆராதனை என் இயேசுவுக்கே மனதார செலுத்திடுவேன். உலகில் வாழும் நாட்களெல்லாம் உன்னோடு இருப்பேன் என்றவரே, உயர்ந்த அடைக்கலமானவரே, உன்னதரே என்று உயர்ந்தவரே,
கிருபை நிறைந்தவரே, கிறிஸ்து இயேசுவே என் தஞ்சமே நீர். கிருபை நிறைந்தவரே, கிறிஸ்து இயேசுவே என் தஞ்சமே. ஆராதனை என் ராஜாவுக்கே மனதார செலுத்திடுவேன். ஆராதனை என் இயேசுவுக்கே நன்றியோடு செலுத்திடுவேன். நன்றியோடு உமக்கு ஆராதனை செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி பலிகளையும் துதி பலிகளையும் உம்முடைய பாதத்தில் நின்று உமக்காக நாங்கள் ஏறெடுக்கிறோம். நீர் செய்த எண்ணிலடங்காத நன்மைகளுக்காக நாங்கள் நன்றி பலிகளை செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்தும் அற்புதமான விதத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி பலிகளை செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை போஷிப்பதற்காக உமக்கு நன்றி பலிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை கரம் பிடித்து எங்கள் பாதையில் நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி பலிகளையும் துதி பலிகளையும் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற எங்கள் தேவாதி தேவனே, ஜீவனை பார்க்கலும் உம்முடைய கிருபை நல்லதென்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் பரிசுத்தமும் மகத்துவமும் கிருபையும் நிறைந்த தேவன் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. குயவன் கையில் இருக்கும் களிமண் போல உம்முடைய கரத்தில் களிமண்களாக இருக்கும் எங்களை உமக்கு பிரியமான பாத்திரங்களாக நீர் வரைந்து உம்மை துதிபாடும் பாத்திரங்களாக வரைந்து உம்மை வாஞ்சியோடு தேடும் பாத்திரங்களாக வரைந்து உம்முடைய பாதத்தில் கொண்டு வந்து எங்களை நிறுத்துகிறீரே, எமக்கு நன்றி ஆண்டவரே. எப்படியான ஒரு சூழ்நிலையிலும் உம்மை துதிக்க செய்பவரே, எமக்கு நன்றி. இக்கட்டான நேரங்களில் எல்லாம் எங்கள் இரட்சகராக வருபவரே, எமக்கு நன்றி. இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் செய்யும் எங்கள் தூயாதி தூயவரே, எமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒரு தாயினும் மேலாய் உம்முடைய கரங்களால் எங்களை ஆற்றி தேற்றுகிறவரே, எமக்கு நன்றி செலுத்துகிறேன். வானதூதர்கள் போற்றும் பரிசுத்தமான தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய திருநாமத்தை நாங்கள் துதிக்கிறோம். வல்லமையுள்ள உம்முடைய திருநாமத்தை நாங்கள் போற்றுகிறோம். பரிசுத்தம் நிறைந்த உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம், ஆராதனை செய்கிறோம். நாங்கள் உம்மை ஆராதனை செய்யும் நேரங்கள் எல்லாம் மகிமையின் பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவர் மேலும் இறங்கி வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரம் உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்களை மூடிக்கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட கனிதரும் மரம் போல உம்மை செழிப்பாக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசம் தரும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். எங்களுக்கு எதிராக உருவாகும் ஆயுதம் வாய்க்காதே போகச் செய்யும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். உம்முடைய சன்னிதானத்தில் நின்று உம்மை நோக்கி நாங்கள் கையெடுக்கும் போது உம்முடைய அளவில்லாத இரக்கத்தின் நிமித்தம் எங்களை ஆசீர்வதிப்பவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நாங்கள் உம்மை நோக்கி ஏறெடுக்கும் விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றுக்கும் எங்களுக்கு நீர் பதில் தரும் தேவனாய் இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீதிமானை நீர் தள்ளாட விடாத தேவன் என்று உம்மை துதிக்கிறேன். போகையிலும் வருகையிலும் எங்களை ஆசீர்வதித்து எங்களை காத்துக்கொள்ளும் கிருபைகளுக்காக நான் உம்மை துதிக்கிறேன். வல்லமையான உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். இணையில்லாத உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். அதிசயமான உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். துதியும் கனமும் மகிமையும் உமக்குரியது என்று உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. துதியும் கனமும் மகிமையும் உமக்குரியதென்று உம்மை ஆராதிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் எங்கள் தூயாதி தூயவரே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாழுகிற பரிசுத்த தேவன் நீர். நல்ல தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்கு போதுமானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. ஆயிரம் ஆயிரம் பாடல்களால் அதிசயநாதனை துதித்திடுவேன். ஆனந்த கீதம் பாடிடுவே, நான் ஆனந்த கீதம் பாடிடுவே. நல்லவர் இயேசு வல்லவர்,
அவர் என்றென்றும் போதுமானவர். நாள்தோறும் என் பாரம் சுமக்கின்றவர், நன்றியால் துதித்திடுவேன். ஆயிரம் ஆயிரம் பாடல்களால் அதிசயநாதனை துதித்திடுவேன். ஆனந்த கீதம் பாடிடுவேன், நான் ஆனந்த கீதம் பாடிடுவேன். வானதூத சேனையெல்லாம் வாழ்த்துகின்ற பரிசுத்தரே, வானமகிமை விட்டு மானிடனாய் வந்தவரே, வானிலும் பூவிலும் என் ஆசை நீரே, வாழ்த்தியுந்தன் திருநாமம் துதித்திடுவேன். ஆயிரம் ஆயிரம் பாடல்களால் அதிசயநாதனை துதித்திடுவேன். ஆனந்த கீதம் பாடிடுவேன், நான் ஆனந்த கீதம் பாடிடுவேன். இஸ்ரவேலின் துதிகளில் வாசம் செய்யும் தூய தேவனே, இக்கட்டில் தம் ஜனங்களின் இரட்சகராய் வருபவரே, செங்கடலோ சேனைகளோ எதிரே வந்தாலும் சோர்ந்திடாமல் கரம் தட்டி துதித்திடுவேன். ஆயிரம் ஆயிரம் பாடல்களால் அதிசயநாதனை துதித்திடுவேன். ஆனந்த கீதம் பாடிடுவேன், நான் ஆனந்த கீதம் பாடிடுவேன். ஆளின் அலை போல் சோதனைகள் பெருகினாலும், அக்கினியின் சோதனையில் என்னுள்ளம் தளர்ந்தாலும், தாயை போல் கரங்களில் தாங்கி என்னை நீர் நடத்தி ஆற்றிய கிருபைக்காய் துதித்திடுவேன். ஆயிரம் ஆயிரம் பாடல்களா அதிசயநாதனை துதித்திடுவேன். ஆனந்த கீதம் பாடிடுவேன், நான் ஆனந்த கீதம் பாடிடுவேன். நன்றி ஆண்டவரே, நீர் நம்ப பண்ணின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் எங்களுக்காக தந்த வேத வசனங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அந்த வல்லமை உள்ள வார்த்தைகள் உயிருள்ள வார்த்தைகளாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வேதத்தை நாங்கள் திறக்கும் போதெல்லாம் எந்த வசனங்களை எங்கள் கண்கள் காண வேண்டும் என்று நீர் சித்தம் கொண்டு எங்களுக்கு தரும் அந்த வசனங்களுக்காக உமக்கு நன்றி. எந்தெந்த வசனங்களை எங்கள் காதுகள் கேட்க வேண்டும் என்று ஒவ்வொரு வசனங்களாலும் எங்களை ஆசீர்வதிப்பவரே உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நீர் எங்களோடு வாக்குத்தத்த வசனங்களை தந்து உடன்படிக்கை செய்த தேவன், நீர் சொன்னதை செய்து முடிக்கும் தேவன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்ன தேவாதி தேவன் நீர். தாவீதுக்கு சொன்னது போல எங்களுக்கும் சொல்லி எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீர் எங்களுக்கு நன்மையான காரியங்களாய் மாற்றி தருவதற்காக உமக்கு நன்றி. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. ஒருவராய் பெரிய காரியங்களை செய்பவரே உமக்கு நன்றி. எங்கள் மன விருப்பங்களின்படி எங்களை நடத்தி செல்பவரே உமக்கு நன்றி. நாங்கள் சோர்ந்து போன நேரங்களில் எல்லாம் எங்களுக்கு பலம் தந்து எங்களை நடத்துபவரே உமக்கு நன்றி. புகழும் மேன்மையும் உமக்கே உரியது என்று உம்மை ஆராதிக்கிறேன். எதிரிகளின் முன்பே எங்களுக்காக ஒரு பந்தியை நீர் ஆயத்தப்படுத்தி எங்களை அன்பாக கனம் பண்ணும் தேவாதி தேவன் நீர் என்று உம்மை துதிக்கிறேன். எபினேசராய், எங்களை கண்ட எபினேசராய், இதுவரையும் எங்களோடு இருந்து எங்களுக்கு உதவி செய்தவரே, எங்களுக்கு கிருபை அளித்தவரே உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய அளவில்லாத அந்த அன்பிற்காக உமக்கு நன்றி. உண்மையான அன்பிற்காக உமக்கு நன்றி. தடைகளை எல்லாம் அகற்றி எங்களை நீர் வழி நடத்தி கொண்டு வருகிற தேவன். எங்களுக்கு முன்னே தடை கற்களாக இருக்கும் ஒவ்வொன்றையும் நீர் தடைகள் எல்லாவற்றையும் அகற்றி எங்களை நடத்தும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சோர்ந்து போன நேரம் எல்லாம் உம்முடைய வசனங்களால் எங்களை உயிர்ப்பிப்பவரே உம்மை துதிக்கிறேன். உயிரோடு உயிராக கலந்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தூய ஆவியானவராய் எங்களை ஆளுகை செய்பவரே உம்மை துதிக்கிறேன். ஆசீர்வாதமான வார்த்தைகளால் எங்களை ஆசீர்வதிப்பவரே உம்மை துதிக்கிறேன்.
ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல எங்களையும் ஆசீர்வதிக்க வல்ல தேவன் நீர் என்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் திராணிக்கும் மேலாக நீர் செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நன்மைகளுக்காகவும் உம்மை துதிக்கிறேன். எங்கள் மீது நீர் வைத்த உம்முடைய கரம் இம்மட்டும் எங்களை நடத்தி வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதியும் ஞானமுமான எங்கள் நல்ல தேவனே, நீரே எங்கள் ஆதரவின் தேவனாயிருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய தயவால் நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி. எங்களை அழைத்த தேவன் நீர் எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எப்படியான சூழ்நிலையிலும் எங்களை நடக்க கற்றுத் தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாயின் கருவிலிருந்து எங்களை தெரிந்து கொண்ட தேவனாய் நன்மைகளை மட்டும் எங்கள் வாழ்க்கையில் செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வார்த்தைகள் மூலம் எங்களோடு பேசி உம்முடைய பாதையில் நடக்கச் செய்பவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தாழ்மையில் இருந்த எங்களை நினைத்தவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய நாமத்தை நன்றியோடு உயர்த்தி துதிக்கிறேன். கடந்து வந்த பாதைகளில் எல்லாம் எங்களை கரம் பிடித்து நடத்தினவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். கழுகு போல எங்களை தாங்கி சுமப்பவரே, எங்கள் கால்கள் இடராமல் காத்துக்கொள்ளும் உம்முடைய கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் எங்கள் தூயாதி தூயவரே உம்மை துதிக்கிறேன். சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே உம்மை துதிக்கிறேன். உம்முடைய கண்கள் எங்களை நோக்கும் கிருபைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். ஆண்டவரே, கர்த்தர் நீர் எங்கள் மேய்ப்பராயிருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நீர் எங்கள் ஆயனாயிருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, எங்களை தாழ்ச்சி அடைய விடாது நீர் காத்துக்கொள்வதற்காக உமக்கு நன்றி. பசும்புல் மேய்ச்சல் நிலத்தில் எங்களை நடத்தி நீர் செல்வதற்காக உமக்கு நன்றி. எங்கள் ஆத்துமாவை நீர் தினம் தேற்றி நடத்துவதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நீதியின் பாதையில் எங்களை நடத்தும் எங்கள் நல்ல தேவனே, நாங்கள் நடக்கிற வழியை செம்மையாக்கி தருவதற்காக உமக்கு நன்றி. கோணலானவைகளை செம்மையாக்கி கரடமுரடானவைகளை சமமாக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் சோர்ந்து போய் நிற்கும் நேரங்களில் எல்லாம் எங்களுக்கு பலம் தந்து நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமான உம்முடைய கரத்தினால் எங்களை தாங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நன்மையும் கிருபையும் ஜீவனுள்ள காலம் எல்லாம் எங்களை தொடரும் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறதா ஒரு குறை எனக்கில்லையே. கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறதா நான் தாழ்ச்சியடையேனே. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை சேர்த்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், நீதியின் பாதையில் நடத்திடுவார். செல்லும் வழியை செம்மையாக்கி நான் முன் செல்ல உதவிடுவார். சோர்ந்திடாமல் பலன் கொடுத்து தம் கரத்தினால் தாங்கிடுவார். சோர்ந்திடாமல் பலன் கொடுத்து தன் கரத்தினால் தாங்கிடுவார். நன்மையும் கிருபையும் தொடர்ந்திடுமே ஜீவனுள்ள நாளெல்லாம். நன்மையும் கிருபையும் தொடர்ந்திடுமே ஜீவனுள்ள நாளெல்லாம். கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறதால் ஒரு குறை எனக்கில்லையே. கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறதா நான் தாழ்ச்சியடையேனே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற எங்கள் தேவன் நீர்.
எங்களுடைய தேவனுமாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பலமும் அடைக்கலமுமாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆபத்தான காலங்களில் நீர் எங்களை சுற்றிலும் நின்று காக்கும் கண்மலையாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா தேவன், நீர் எங்கள் பலமாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் திகைத்து போய் கலங்கி போய் நிற்கும் நேரங்களில் நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே கலங்காதே என்ற வார்த்தைகளால் எங்களை தேற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தின் பிடியில் எங்களை வைத்திருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை நாங்கள் அறிந்திருக்கிறபடியால், அந்த வல்லமை உள்ள நாமத்தை நாங்கள் அறிந்திருக்கிறபடியால், எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அலங்கரிக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கண்ணின் மணி போல இதுவரையும் எங்களை காத்தவரே உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளிலும் புதிய நாட்களை எங்களுக்காக நீர் தந்து புதிய கிருபைகளால் நிரப்புவதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் வலது பக்கம் சாய்ந்தாலும் இடது பக்கம் சாய்ந்தாலும் இதுதான் வழி என்று காட்டும் உம்முடைய நல்ல வார்த்தைகளுக்காக, உயிருள்ள வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. பரிசுத்தமானவரே உம்மை ஆராதிக்கிறேன். மகத்துவமானவரே உம்மை ஆராதிக்கிறேன். சேனைகளின் கர்த்தாவே உம்மை ஆராதிக்கிறேன். இஸ்ரவேலின் ராஜனே உம்மை ஆராதிக்கிறேன். இம்மானுவேலனே உம்மை ஆராதிக்கிறேன். பரிசுத்தம் நிறைந்தவரே உம்மை ஆராதிக்கிறேன். வல்லமை உள்ளவரே உம்மை ஆராதிக்கிறேன். அதிசயமானவரே உம்மை ஆராதிக்கிறேன். எங்களுக்காக உயிரை தந்தவரே உம்மை ஆராதிக்கிறேன். எங்களோடு ஜீவிப்பவரே உம்மை ஆராதிக்கிறேன். அன்பான தேவனே உம்மை துதிக்கிறேன். கிருபை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறேன். உம்முடைய பரிசுத்தமான கரமங்களுக்கு ஆதரவாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனற்ற எங்கள் வாழ்க்கையில் ஜீவன் தர வந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காகவே ஜீவனை சிலுவையில் விட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உடைக்கப்பட்டு நிற்கும் நேரங்கள் எல்லாம் எங்களை உருவாக்கி மகிழ்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் சொன்னதை செய்து முடிக்கும் தேவன் என்று உம்மை துதிக்கிறேன். யாக்கோபின் தேவன் நீர் எங்கள் துணையாளனாய் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். ஆபிரகாமின் தேவன் நீர் எங்கள் தேவனுமாய் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்கும் போதும் துதிக்கும் போதும் உம்மிடமிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது பரிசுத்த சந்நிதியில் நின்று உம்மை துதிக்க வைப்பவரே உம்மை துதிக்கிறேன். உம்முடைய நாமம் எங்களுக்கு அடைக்கலம் தரும் நாமமாய், சகாயம் செய்யும் நாமமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தில் நீர் தந்த பாதுகாப்பிற்காக உமக்கு நன்றி. ஆபத்து காலத்தில் வெட்கப்பட்டு போகாமலும் பஞ்ச காலத்தில் திருப்தியாக்கும் தேவனுமாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களாக உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் போது எங்கள் மேல் நீர் இரக்கம் கொள்ளும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஒவ்வொரு வழியிலும் நீர் பிரியமாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மனதின் வாஞ்சைகளை நிறைவேற்றும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களால் முடியாத ஒவ்வொரு காரியங்களையும் நீர் நிறைவேற்றி தரும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலவெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொன்னவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவரே, எங்கள் துணையாளனாய் நீர் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். எங்களை நடத்துபவராய் நீர் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். ஆண்டவரே, நீர் உண்மை உள்ளவர் என்று உம்மை துதிக்கிறேன். நீர் உண்மை உள்ளவர் என்று உம்மை துதிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உம்முடைய சுத்த கிருபை என்று உம்மை துதிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய கிருபை என்று உம்மை துதிக்கிறேன். ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் வைத்த கிருபை, உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை கண்டபடியால் நாங்கள் நிற்பதும் நாங்கள் நிர்மூலமாகாமல் இருக்கிறோம். ஆண்டவரே, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று உம்மையே பணிந்து ஆராதிக்க வைத்த எங்கள் நல்ல தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, நீர் செய்த நன்மைகளுக்காக உமக்கு நன்றி. உமக்கு நன்றி. ஆண்டவரே, பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதரும் போது என்னை கேட்பவரே, என்கோர் நீரெந்தன் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே,
ஆவியானவரே, ஆவியானவரே, இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு. வார்த்தையாலே தேற்றுவீர், சமூகத்தாலே நடத்துவீர். வார்த்தையாலே தேற்றுவீர், சமூகத்தாலே நடத்துவீர். என்னோர் நீரெந்தன் துணையாளனே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, ஆவியானவரே, சோர்ந்து போகும் நேரத்திலும் பலனை தருகின்றீர். சத்துவமில்லா வேளையில் அதை பெருகச் செய்கின்றீர். பலனடைந்திடுவேன், உயர பறந்திடுவேன். என்கத்தோர் நீரெந்தன் துணையாளனே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, ஆவியானவரே. நன்றி ஆண்டவரே, உண்மையுள்ள எங்கள் தேவாதி தேவனே, ஆவியான தகப்பனே, உம்மை மட்டும் நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. உம்மை மட்டும் நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த நாமத்தை மட்டும் நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. எங்கள் பலவீனங்களை எல்லாம் சிலுவையில் சுமந்து எங்களுக்காக ஜீவனை விட்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் நோய்களை எல்லாம் நீர் எங்களுக்காக சுமந்து கொண்டீரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் துக்கங்களை எல்லாம் நீர் எங்களுக்காக நீர் சுமந்து கொண்டீரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்காகவே ஜீவன் தந்த ஜீவ நீரூற்று நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். அகில உலகத்தை படைத்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வறுமையிலிருந்து உலகத்தை படைத்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றையும் செவி சாய்த்து கேட்கும் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இளமை முதல் முதுமை வரை நீர் எங்கள் எதிர்காலமாயிருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் புகலிடமானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் கண்மலையானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இருளை நீக்கி வெளிச்சம் தரும் தேவாதி தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உயிரோடு எங்களை காக்க எங்கள் மேல் நோக்கமாயிருப்பவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். விபத்து, வியாதிகள், பலவீனங்கள், விபத்து, பொல்லாப்பு, மரண கட்டுக்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து எங்களை நீக்கி காத்து கொள்பவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய அன்பினாலும் மகிமையினாலும் எங்களை முடிசூட்டுபவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை வழி நடத்தும் அதிசயமான தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வனாந்திரமான பாதையிலும் வல்லமை உள்ள உம்முடைய கரம் நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும் எங்களை மீட்டெடுக்கும் உம்முடைய அன்பின் கரங்களுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் சோர்ந்து போய் நிற்கும் நேரங்களில் எங்களை தாங்கிய உம்முடைய கரங்களுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் பாதங்கள் இடரும் போதெல்லாம் எங்களை நல்ல பாதைகளில் நடத்துபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் ஆகிய தூயாதி தூயவரே, உம்மை போற்றுகிறேன். நீர் ஒருவராய் சாவாமை உடையவர் என்று, நீர் ஒருவராய் அதிசயமான காரியங்களை செய்பவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்காகவே எங்கள் பாவங்கள் சாபங்களுக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட எங்கள் தேவாதி தேவனுடைய ரத்தம் இந்த நேரத்தில் எங்கள் ஒவ்வொருவர் மேலும் தெளிக்கப்படுவதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் இல்லங்கள் மேல் தெளிக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கையிட்டு செய்யும் வேலைகள் ஒவ்வொன்றின் மேலும் தெளிக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகள் படிக்கும் படிப்பில் புத்தகங்கள் மேல் தெளிக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவனுடைய சித்தத்தின்படி கீழ்ப்படிந்து மரணத்தை ஏற்றுக்கொண்ட எங்கள் நல்ல தேவனே, எங்களுக்கு நித்திய ஜீவனை பெற்று தருவதற்காக குற்றமில்லாத
ஒரு தேவனாய் மரணத்தை ஏற்றுக்கொண்ட எங்கள் நல்ல தேவாதி தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. எந்தன் இயேசு என்னாலும் என்னை காப்பாரே. எந்தன் தேவன் எப்போதும் என்னை மறவாரே. அவர் உள்ளங்கையிலே என்னை வரைந்தாரே. எப்போதும் என்னை காணவே. எந்தன் இயேசு என்னாலும் என்னை காப்பாரே. எந்தன் தேவன் எப்போதும் என்னை மறவாரே. வெள்ளம் போல சாத்தானம் வந்து மோதினாலும் என் தேவனோ பட்சமாய் நிற்பார். கர்த்தர் எனக்காய் யுத்தம் செய்வாரே. எதிலும் எனக்கு ஜெயம் தருவாரே. இதுவரை காத்தவர் இனியும் காப்பார். என்றென்றும் நடத்திடுவார். கூடவே இருந்திடுவார். எந்தன் இயேசு என்னாலும் என்னை காப்பாரே. எந்தன் தேவன் எப்போதும் என்னை மறவாரே. அக்கினி போன்ற சோதனையில் கடும் வேதனையில் கரம் நீட்டியே என்னை தாங்கியே. எனக்கு என்று பலம் ஒன்றும் இல்லையே. என் பலம் எல்லாம் இயேசுவே இயேசுவே. அவர் பலத்தாலே தரும் ஜெயத்தாலே மலையையும் நொறுக்கிடுவேன். மதிலையும் தாண்டிடுவேன். எந்தன் இயேசு என்னாலும் என்னை காப்பாரே. எந்தன் தேவன் எப்போதும் என்னை மறவாரே. நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளிலும் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதிக்கவும் துதிக்கவும் நீர் செய்த கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமேன் ஆமேன். இதுவரை நேரமும் இணைந்து பாடல்களோடு துதிகளோடு புதிய பாடல்களோடு அருமையான ராகத்தோடு பாடி அதே வேளையிலே கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி உங்களையும் கர்த்தர் தாமே காண்கிறார், ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிப்போம். நாளை நாளில் இதே வேளையிலே சந்திப்போம். அடுத்த வாரத்திலே நேர மாற்றம் இருக்கிறது, கவனித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே வழி நடத்துவாராக. கர்த்தர் தந்த தாளந்துகளை கர்த்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்மாதாயத்துக்காகவும் எடுத்து வந்து விதைத்திருக்கிறீர்கள். கர்த்தர் தாமே உங்களை காண்கிறார். உள்ளங்களையும் உள்ளிந்திரியங்களையும் ஆராய்ந்து அறிகிற தேவன். இந்த வேளையில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம். திரும்பமாக நாளே சந்திப்போமா? அதுவரையும் தேவசமாக கூறுகிறோம், வாழ்த்துகிறோம். காட் பிளஸ் யூ. ஆமேன் ஆமென் ஆமென். நன்றி பிரதர். காட் பிளஸ் யூ. ஆமேன். அருமையானவர்களை, இதுவரை நேரம் எங்களுடன் தேவ ஊழியர் சகோதரி ஜான்சி ஆண்டன் அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்து 24வது மத்தேயு 24வது அதிகாரத்தை வாசித்து அதே வேளையிலே ஜெபங்களோடு துதிகளோடு பாடல்களோடு வழி நடத்தினார். கர்த்தர் தாமே அவருடனும் கூட இந்த ஆசீர்வாதத்தை வழி நடத்துவாராக. ஆமென்.